லவ்லீஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நார்மல் டே vlog தான் பார்க்க போகிறோம். தமிழ் நியூ இயருக்கு முன்னாடி நாள் ப்ரிப்பரேஷன் வீடியோவும் பார்க்கலாம் வாங்க. மார்னிங்கே ஃபஸ்ட்டு வேலையை நானும் தம்பியும் சேர்ந்து உழவர் சந்தைக்கு போய் தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிடலான்ட்டு கிளம்பியாச்சு. இது தாங்க எங்கள் ஊர் உழவர் சந்தை. காலையிலேயே இவ்வளோ கூட்டம் பாருங்கள். நான் எப்போவுமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கேஜி கணக்கில் வாங்க மாட்டேன். நாங்கள் 2 பேர் தான்றனால கூறு கணக்கில் வாங்குவோம். இங்கே வந்து ஒரு கூறு 10 ரூபாய் 20 ரூபான்னு இருக்கும் இல்லையா, அதில் மட்டும் நான் பார்த்து எனக்கு தேவையானதை மட்டும் நான் எடுத்துப்பேன். அவ்வளோதாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பேஸ்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. அதில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த வெங்காயம் பேஸ்கெட் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தேன், அது நல்லா இல்லை. அதனால் வந்து இந்த ஸ்டீல்லே வாங்கிக்கலான்னு இந்த தடவை ஸ்டீலில் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். கவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது தண்ணி விட்டு காய்கறி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுது. மாம்பழம் சீசனும் வந்துருச்சு. ஆசை தேடி இந்த வாட்டி நான் சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். பாக்ஸஸ் இல்லைன்னா கண்ணாடி ஜார்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இன்னும் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த 4 செட் கண்டெய்னர் வந்து நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாக்ஸில் வந்து கீழே ஒரு டிஷ்யூ மேலே ஒரு டிஷ்யூ போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த டிஷ்யூ ஃபுல்லாக ஈரமாக இருந்ததுன்னா அதை மாற்றி வேறு டிஷ்யூவும் வச்சுடுவேன். கொஞ்சம் பெருசாக இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் டேரெக்டாக அந்த வெஜிடபிள் பேஸ்கெட்லேயே ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான், எல்லாமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாங்கிட்டு வந்த உடனே நம்ம தனியாக கொஞ்சம் டைம் ஒதுக்கி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வெஜிடபிள்ஸ் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டைம் வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. சரி, ஓகே, வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சிடலான்ட்டு வாசப்படி எல்லாமே கழுவி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட் கோலம் போட வந்து நான் அரிசி மாவு தண்ணியில் கரைச்சி யூஸ் பண்ணுறேன். கோலம் மாவு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அரிசி மாவே யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் இல்லை கிரானைட்ஸ் மேலெலாம் நம்ம கோலம் மாவு வச்சு யூஸ் பண்ணும்போது காற்றுனாலையும் நம்ம நடக்கிறனால அது வந்து அழிஞ்சு போயிடுது. இந்த மாதிரி அரிசி மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடும்போது நெக்ஸ்ட் டே ஆனாலும் அது ஸ்டே வந்து நல்லாவே இருக்குது. அதுவும் இல்லாமல் பெரியவங்கெல்லாம் அப்போலேருந்தே சொல்லுவாங்க அரிசி மாவில் கோலம் போடுறது நல்லதுன்ட்டு. எறும்புலாம் கூட சாப்பிடுது. ரீசெண்டாக நான் உருளி, அப்புறம் குங்குமச்சிமில், அப்புறம் இந்த குங்கும மஞ்சள்லாம் போட்டு வைக்கிறது, அப்புறம் பெருமாளுடைய முகம் மட்டும் இருக்க மாதிரி ஒரு இதுதான் வாங்கிட்டு வந்தோம். சாய், நான் சொல்ல மறந்துட்டேன், 2 வீக்ஸ் முன்னாடி வந்து நாங்கள் திருப்பதி போயிருந்தோம். அங்கே தான் வந்து நான் இந்த திங்ஸ் எல்லாமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஓகே, இவரையும் நம்ம பூஜை ரூமில் செட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து உருளியில் தண்ணி ஊற்றி பூவெல்லாம் போட்டு வச்சிடுறேன். இந்த மாதிரி பூ உருளியில் போட்டு வச்சா கண்டிஷ்டி போகும்னு அப்படி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மஞ்சள் குங்குமச்சிமில்ல குங்குமெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஏதாவது கொஞ்சம் குடிக்கணும் போல் இருந்ததா, சரி நம்ம வீட்லேயே ஒரு மோர் ப்ரிப்ரேஷன் பண்ணிடலான்ட்டு கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்சியில் ஒரு வாட்டி மட்டும் அடிச்சிட்டு அப்புறம் அதுலேயும் நான் வந்து தயிர் போட்டு அரைச்சிக்கிறேன். ஏன்னா அப்படியே நம்ம தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த லம்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும் இல்லையா, சும்மா அப்படியே ஒரு வாட்டி மட்டும் நம்ம மிக்சிலே அடித்து எடுத்துக்கிட்டால் நல்லாவே இருக்கும், லம்ஸ் எதுவும் இருக்காது. அப்புறம் நல்லா தண்ணி விட்டு நீர் மோர் மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் லைட்டாக ஃபைனல் டச்சுக்கு கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்போ குடிக்கும் போது இன்னும் கூட சூப்பராக இருக்கும் இல்லையா. அதான் நல்லா சில்லு குழுன்னு ரெடி பண்ணியாச்சு. இப்போது மோரையும் குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு போய் மற்ற வேலையும் பார்க்கலாம். ஒரு பெரிய வேலையே பெண்டிங்கில் இருக்குது. 1 வீக்காக நான் வந்து வாஷ் பண்ண துணி எதுவுமே மடித்து வைக்கல. சரி, ஐரன் பண்ணுற துணியெல்லாம் ஃபஸ்ட்டு தனித்தனியாக பிரித்து அதையும் நான் வந்து மூட்டை கட்டி எடுத்து வச்சிடுறேன். அது வந்து ஐரன் கொடுத்து அனுப்புறது தான். கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு விட்டுட்டேன், இவ்வளோ துணியாக அசிங்கமாக சேர்ந்துருச்சு. சரி, இன்றைக்கி விடக்கூடாது, இதையும் ஒரே வாட்டி ஃபைனல் பண்ணிடலான்ட்டு தான் டக்குன்னு எல்லாமே முடிச்சிட்ருக்கேன். எந்த வேலையும் பெண்டிங் வைக்காமல் அப்பப்போயே முடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ புரியுது. ஐரன் பண்ணுற துணி பாதி செப்பரேட் பண்ணாவே பாதி முடிஞ்ச மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் இந்த டெய்லி வியர்ஸ், இந்த டவல் அதெல்லாமே நீட்டாக மடித்து வார்ட்ரோப்லேயும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. தமிழ் நியூ இயரை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோன்றதை நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கமெண்ட்டை போட்டுட்டு சப்ஸ்கிரைபு பண்ணிவிடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வர வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். அது வரைக்கும் பை.